ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மசாலா டீ. யூஸ்வலாக நாங்கள் வீட்டில் மசாலா டீ தான் ட்ரை பண்ணுறோம். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்றதை பார்க்கலாம். ஓகே, இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சுக்கு 2, கிராம்பு ஒரு 6-7, ஏலக்காய் அதே மாதிரி 6-7, பட்டை 2 பட்டை, அந்த அதிமதுரம். யூஸ்வலாக அதிமதுரம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் அது வந்து மர பிரான்ச் மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு 50 கிராம் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. இப்போ வாங்க மசாலா டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒன்றும் பாதியமாக எடுத்துகிட்டு அந்த பொடி இப்படி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு தான் நம்ம மசாலா டீ பண்ண போகிறோம். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்கு நீங்கள் டீ போடுறீங்க, மசாலா டீ போடுறீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து இந்த பொடி இருந்தால் போதும். அதுக்கு மேலே எடுத்துக்க வேண்டாம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம டீ போடுற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 1 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுறோம். இந்த கிளாஸ் அளவில் இதை அடுப்பை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்லேயே வைங்க. தண்ணி கொதிக்கட்டும் ஃபஸ்ட்டு. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிக்குது. ஸோ 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து அந்த மசாலா பொடியை நம்ம அதில் சேர்க்குறோம். கொஞ்ச நேரம் அது கொதிக்கட்டும். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்குது. ஸோ 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம டீ தூள் எடுத்துருக்கேன். நார்மல் ஆர்டினரி டீ தூள். நீங்கள் என்ன ஃப்ளேவர் யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். பார்த்திங்கன்னா அந்த மசாலா பொடியும் டீயும் அந்த வாட்டர் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்குது. அந்த ஃப்ளேவர் நல்லா நமக்கு தெரியணும். ஓகேங்களா? இப்போ நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ நம்ம பால் ஆட் பண்ணலாம். அதாவது 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர், 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் மசாலா பொடி, 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் டீ தூள், and then 2 glass of water, milk. இப்போ பாருங்கள், டீ நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிக்கிட்டோம். 2 வாட்டி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம டீ கொதிச்சாச்சு. வாட்டி கட்டிடலாம். உங்களுக்கு சர்க்கரை வேணும்னா சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த நாட்டு சர்க்கரை கரையிறதுக்கு நான் ஸ்பூன் கலக்கிக்கிறேன். இப்போ நம்ம சர்விங் கிளாஸில் 2 ஆற்றிட்டு இதோ உங்களுக்கு பிடிச்ச மசாலா டீ ரெடி. ட்ரை பண்ணி பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.